Hey guys, வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வீட்லயே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இப்போதான் என்னோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படினா ரெட் கலர்ல subscribe பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். Thank you. நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய கேஸ் அடுப்பு இருந்தாலுமே வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி விறகடுப்பில் சமைக்கிற ஃபீலிங்கே வேறு லெவலுங்க. ஸோ இப்போ நம்மளும் இன்றைக்கி அதில் தான் சமைக்க போகிறோம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்தாச்சு. அதில் நமக்கு தேவையான அளவுக்கு சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இதில் நம்ம பட்டை இலைகள், அப்புறம் கிராம்பு, பெருஞ்சீரகம், அப்புறம் அந்த ஸ்டார் கிராம்பு இது எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ இது ஓரளவுக்கு நமக்கு நல்ல மணம் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆனியன் வெங்காயம் சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இதுவுமே நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நல்ல மிதமான தீ வச்சா போதுமே. அதில் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம அதை மூடி வச்சுடுவோம். இந்த மாதிரி நம்ம அடுப்பில் சமைக்கிறதுனால நமக்கு கேஸில் வரக்கூடிய அந்த செலவு எல்லாமே கம்மியாகிடுது. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே சமைக்கும்போது ஒரு மாதிரி டஞ்சனாக இருக்கும். அந்த ஹீட்டெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும். இது வந்து நம்ம வெளியில் சமைக்கும்போது அந்த மாதிரி எதுவுமே பிரச்சனை வரவே வராது. நமக்கு காற்றோட்டமாக இருக்கிறதுனால சமைக்கிறதுமே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நேரம் இருந்தது அப்படின்னா. இப்போ நமக்கு வெங்காயம் வெந்துடுச்சு. இதுவுமே 2 பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே நல்ல பேஸ்ட்டாக வர்ற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். ஒரே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவுமே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அழகாக வெந்துடும். இது வந்து ஒரு காலையில் ஒரு 10 மணி இருக்கும். நாங்கள் சமைக்கும் போகும்போது காலையில் நல்ல செம்ம காற்று அடிச்சிட்டு இருந்தது. ரொம்ப சமைக்கும்போது வேர்வெல்லாம் வரும். வீட்டுக்குள்ளெல்லாம் சமைச்சோம் அப்படின்னா வெளியில் நம்ம சமைக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நம்ம மின்ட்டும் கோரியாண்டர் லீவ்ஸும் புதினா இலையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்தாச்சு. இதுதான் வந்து பிரியாணிக்கு அந்த செம்மையாக மணமே உருவாக்கும். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு பக்கம் வேகட்டும். இது எங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன செடி. இது வந்து டெய்லி ஒரு 10-12 பூ நமக்கு பூத்துட்டே இருக்கும். இது வந்து இந்த ஏரியல் பாட்டில் அந்த இதில் உள்ளது. ஸோ இதில் நல்ல டெய்லி நமக்கு பூ பூக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆட் பண்ணி இதுவுமே நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கீழே அடி பிடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எதுவுமே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வந்துடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். இதில் நாங்கள் வந்து 1/2 kg சிக்கன் ஆட் பண்ணுறோம். சிக்கனில் வந்து தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ண எதுவுமே தேவையே கிடையாது. ஸோ இதில் இருக்கிறதே தண்ணியே நல்லா வெந்து வர வரைக்குமே நம்ம வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா போதுமானது. சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ நம்ம மசாலா பொருள் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி, இது நிறையவங்க தனியா தூள்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு காரம்.
நாங்கள் வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ஸ்பைஸியாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்டாலே ஒரு சிக்கன் கறி மாதிரி சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம பிரியாணிலாம் மேக் பண்ணுறோம். ஸோ அதனால் இது கொஞ்சம் வேகட்டும். இதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 4 குட்டி கிளாஸ், குட்டின்னு சொல்ல முடியாது, பெருசுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல 4 கிளாஸ் அளவு பாஸ்மதி ரைஸ். இது அரை மணி நேரம் முன்னாடியே இதை வந்து கொஞ்சம் நனைய வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்போ தான் வெந்து வரும்போது நல்ல சூப்பராக வெந்து வந்துடும். சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றணும். சாரி, மறந்துட்டேன். எவ்வளோ நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றிக்கணும். இதுதான் ஃபார்முலா. எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். அது வெந்து வர வரைக்கும். வெந்து வந்துடுச்சுன்னா நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வாங்க, அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி கண்ணுக்குட்டியை உங்களுக்கு காட்டுறேன். இது எங்கள் வீட்டு மகாலட்சுமி. இது இறைய சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு படுத்துருக்கோம் எப்போவுமே. இப்போ வாங்க போய் பார்க்கலாம் நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சா என்ன அப்படிங்கிறத. சூப்பராக கம்மகமான மனம் வருது. அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். ஆனாலும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஒரே ஒரு வாட்டி இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த நெருப்பே போதும். தம் பண்ணுற மாதிரி நமக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த தண்ணி எல்லாமே குறைஞ்சிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம ஒரே ஒரு ஸ்லைஸ் லெமன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சை ஆட் பண்ணும்போது அந்த பிரியாணிக்குரிய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் இதையுமே மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு அந்த நெருப்புலேயே நமக்கு நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். இதில் இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எப்போவுமே நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறக்கூடிய பொருளை வச்சு நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணியாச்சு. இதுக்காக நம்ம கடையில் போயிட்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்மளே ட்ரை பண்ணலாம். என்னதான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலுமே நம்மளே பண்ணி சாப்பிடும்போது அதில் வர ஹாப்பினஸ்ஸே ரொம்ப தனிங்க. ஸோ நாங்களும் எங்கள் வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. பிரியாணி அப்படின்னாலே நமக்கு சைட் டிஷ்ஷு வந்து இந்த தயிர் பச்சடி அப்படிங்கிறது தான். ஸோ இதை மிஞ்சின சைட் டிஷ் எதுவுமே கிடையாது. நாங்களும் அதுதான் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, டாடா, பாய்.